thriller, family comedy ne all genres layum colorful commercial web series gal. All time entertainment guarantee தர ஒரே தமிழ் OTT. PS Value. PS Value எல்லாருக்கும் நல்லா இருக்கும். சென்னையில் இன்று வழக்கம் போல பள்ளி மற்றும் கல்லூரிகள் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் இரவு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்த நிலையில் வழக்கம் போல் இன்று பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார்.